ஹாய் ஹலோ ஃப்ரெண்ட்ஸ். மைக்ரோவேவ், வெல்க்ரோ இந்த கண்டுபிடிப்புகள் நமக்கு எப்படி கிடைத்தது என்று தெரியுமா? வாங்க இதை பற்றி பார்க்கலாம். நம்ம வீட்டுல எதையாவது ஒரு பொருளை தொலைச்சிட்டு தேடும்போது அந்த பொருள்கள் கிடைக்கவே கிடைக்காது. ஆனால் அதுக்கு முன்னாடி தொலைந்து போன பொருள் கரெக்டா நம்ம கையில கிடைச்சிடும். அதே மாதிரி நம்ம விஞ்ஞானிகள் ஏதோ ஒன்றை கண்டுபிடிக்க முயற்சிக்கும் பொழுது அதே கண்டுபிடிப்பதற்கு பதிலாக வேறு ஒன்றை கண்டுபிடிச்சாங்க. அப்படி அவங்களுக்கே சர்ப்ரைஸ் கொடுத்த கண்டுபிடிப்புகள் என்னென்று பார்க்கலாம். மைக்ரோவேவ் ஓவன், அது நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு பொருள் தான். வீட்டுல இல்லைனாலும் பக்கத்துல ஏதாவது ஒரு பேக்கரிக்கு போனா இதை பார்க்கலாம். அதாங்க, கடைக்கு போய் பப்ஸ் கேட்டா ஆறி போன பப்ஸை ஒரு பொட்டில வச்சு சூடு பண்ணி தருவாங்களே. இதை பெர்சி ஸ்பென்சர் 1945 கண்டுபிடிச்சாங்க. ஸ்பென்சர் ஒரு நாள் ரேடார் கதிர்களுக்கு நடுவே வேலை செஞ்சுட்டு இருக்கும்போது அப்போ அவர் சாப்பிடும்னு ஆசியா பாக்கெட்ல வைத்திருந்த சாக்லேட் உருகி போயிடுது. அது எப்படி உருகி போயிடுச்சுன்னு ஆராய்ந்துதான் இந்த மைக்ரோவேவ் ஓவனை ஸ்பென்சர் கண்டுபிடிச்சாங்க. ஸ்பென்சர் உருவாக்கின அந்த மைக்ரோவேவ் ஓவன் முதல்ல செஞ்சது என்ன தெரியுமா? பாப்கார்ன்.